நம்ம கோயம்புத்தூர் குக்கு பெட்ஸ்லேருந்து இன்றைக்கி உட்டன் கேஜஸும் ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாமே டெலிவரி கொடுக்குறோம். இந்த ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாம் பெட் ஷாப்புக்கும் போகுது, அதர் ஸ்டேட்டுக்கும் போகுது. நவதா டிரான்ஸ்போர்ட், விஆர்எல் டிரான்ஸ்போர்ட் அந்த மாதிரி. இந்த 2 உட்டன் கேஜுமே ஒரு பேர்ட்ஸ் ஆபியஸ்ட் வளர்த்துறவங்க வாங்கியிருக்காங்க. இது 4x3 கேஜு. இது 2x2x4 கேஜு. ரெண்டுமே ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். ஸோ ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வளர்த்துறவங்க, காக்டெயில் வளர்த்துறவங்க, வீட்டில் பால்கனி வச்சுருக்கவங்க அந்த கேஜை நான் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேன். அது வாங்கலாம். தாராளமாக நல்ல குவாலிட்டியில் சூப்பர் லைஃப் டைம் கிடைக்கும். நம்ம கோயம்புத்தூர் குக்கு பெட்ஸ்லேருந்து இன்றைக்கி உட்டன் கேஜஸும் ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாமே டெலிவரி கொடுக்குறோம். இந்த ப்ரீடிங் பாக்ஸ் எல்லாம் பெட் ஷாப்புக்கும் போகுது, அதர் ஸ்டேட்டுக்கும் போகுது. நவதா டிரான்ஸ்போர்ட், விஆர்எல் டிரான்ஸ்போர்ட் அந்த மாதிரி. இந்த 2 உட்டன் கேஜுமே ஒரு பேர்ட்ஸ் ஆபியஸ்ட் வளர்த்துறவங்க வாங்கியிருக்காங்க. இது 4x3 கேஜு. இது 2x2x4 கேஜு. ரெண்டுமே ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம். ஸோ ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ் வளர்த்துறவங்க, காக்டெயில் வளர்த்துறவங்க, வீட்டில் பால்கனி வச்சுருக்கவங்க அந்த கேஜை நான் கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுவேன். அது வாங்கலாம். தாராளமாக நல்ல குவாலிட்டியில் சூப்பர் லைஃப் டைம்